हेलो फ्रेंड्स, आई एम प्रकाश फ्रॉम टीएनबीसी ऑनलाइन अकाडमी। सो इन द वीडियो पातना टेस्ट नंबर 14 पोदु तमिल 9th 10th मत्रम 11th स्टैंडर्ड। सो इलेंदु पातना फुल टेस्ट कंडक्ट पन्निरुकोम। सो टोटल क्वेश्चंस पातना 175 क्वेश्चंस इरुक्कु। सो इन द वीडियो डिस्क्रिप्शन ले क्वेश्चन वंदु पीडीएफ तर। सो टेस्ट अटेंड पन्निट्टु आंसर के वीडियो पाकल। सो इत पार्ट वन पाती फर्स्ट 50 क्वेश्चन आंसर पाकल। सो बैलेंस क्वेश्चन आंसर अपलोड पड़ना वीडियो डिस्क्रिप्शन तर। सो चेक पड़ी। सो टोटल पाती 50 क्वेश्चन आंसर की पाकपर। सो मुदल केल्वी, माधवी काव्यम एन्नुम नूले इयற்றியவர் यार? सो आंसर ऑप्शन डी तमिल ओली। माधवी काव्यम एन्नुम नूले इयற்றியவர் यारनु पातीना आंसर ऑप्शन डी तमिल ओली। सो इरंडावद केल्वी, सेकीडारै भक्ति सुवै ननि सोट्ट सोट्ट पाडिय कवि वलवा एन्रु पाराट्टियवर यार? सो आंसर ऑप्शन ए मीनाक्षी सुंदरम। सेकीडारै भक्ति सुवै ननि सोट्ट सोट्ट पाडिय कवि वलवा एन्रु पाराट्टियवर यार? सो आंसर पातना ऑप्शन ए मीनाक्षी सुंदरम। मूंवु कोशिन्, एरुदु कट्टि एन्नुम माडु तळुवुदल निकळ्वै एंद नूल पदिवु सेय्दुल्लदु? आंसर पातना ऑप्शन डी कन्नुडैयम्मन पल्लु। एरुदु कट्टि एन्नुम माडु तळुवुदल निकळ्वै एंद नूल पदिवु सेय्दुल्लदु? सो आंसर पातना ऑप्शन डी कन्नुडैयम्मन पल्लु। सो नेक्स्ट क्वेश्चन, नान्गावद क्वेश्चन, एंद संग इलक्य नूलिल एरु तळुवुदल पट्टी कुरिपिडप्पट्टुल्लदु? आंसर ऑप्शन ए कलित्तोगै। एंद संग इलक्य नूलिल एरु तळुवुदल पट्टी कुरिपिडप्पट्टुल्लदु? सो आंसर ऑप्शन ए कलित्तोगै। ऐंदावद क्वेश्चन, वलवन एवा वानूर्दि पाडल वरिगल इडं पेट्रुल नूल एदु? आंसर ऑप्शन सी पुरणानूरु। वलवन एवा वानूर्दि पाडल वरिगल इडं पेट्रुल नूल एदु? आंसर ऑप्शन सी पुरणानूरु। आरावदु क्वेश्चन, तमिल वडमोळियिन मगल अन्रु தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பதின ஆப்ஷன் சி கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகள் என்று தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கால்டுவெல். சோ ஏழாவது क्वेश्चन, கவிராஜ மார்க்கம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னடம். கவிராஜ மார்க்கம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? ஆன்சர் பார்த்தினா ஆப்ஷன் ஏ கன்னடம். எட்டாவது க்வெஸ்சன், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அல்லது யார் அழைக்கப்படுகிறார்? आंसर ऑप्शन डी विक्रम साराभाई। इंडिय विण्वेली दिट्टत्तिन तंदे एन्रु अड़ेक्कपड़िकरवर यार? आंसर पातीना ऑप्शन डी विक्रम साराभाई। ओन्पदावदु क्वेश्चन, तन्नुडैय अरिवियल अनुभवंगले कैयरुगे निला एन्नुम नूलाग एल्दियुल्लवर यार? सो आंसर पातीना ऑप्शन डी मयिल्सामी अन्नादुरै। தன்னுடைய அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் நூலாக எழுதியுள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி மயில்சாமி அண்ணாதுரை. 10வது क्वेश्चन, உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் தினம் எது அல்லது நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் தினம் எது?
सो आंसर पातना आप्शन डी फिब्रवरी इवतु क्वेश्चन और पुरत लॉन्च व्हीकल मिसाइल डाउनलोड वीडियो कॉन्फ्रेंस सरान तमिलकमें सो इन आंसर पातना ऑप्शन सी आंसर ऑप्शन सी लॉन्च व्हीकल ऊर्दी मिसाइल ऐवगणई डाउनलोड पदिविरकम वीडियो कॉन्फ्रेंस कानोली कूटम सो नेक्स्ट क्वेश्चन राम सरिदम द्राविड मोड़ी इलाक्य नूल सो आंसर पातना ऑप्शन डी मलयालम राम सरिदम द्राविड मोड़ी इलाक्य नूल आंसर ऑप्शन डी मलयालम पदमूंव क्वेश्चन देवदासी सट्टम निरैवेरे तुणयाग निन्रवर यार सो आंसर पातना ऑप्शन बी मूवलूर रामामिदम अम्मयार देवदासी ओडिप्पु सट्टम निरैवेरे तुणयाग निन्रवर यार आंसर ऑप्शन बी मूवलूर रामामिदम अम्मयार पदिनांगावद क्वेश्चन तमिल तेलुगु मलयालम कन्नडम पोंद्र मोड़िकले ஒரே இனமாக கருதி தென் திராவிட மொழிகள் என பெயரிட்டவர் யார் ஸோ ஆன்சர் பார்த்தா ஆப்ஷன் சி பிரான்சிஸ் எல்லிஸ் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென் திராவிட மொழிகள் என பெயரிட்டவர் யார் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி பிரான்சிஸ் எல்லிஸ் 15வது க்வெஸ்சன் மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார் ஸோ ஆன்சர் பார்த்தினா ஆப்ஷன் பி வில்லியம் ஜோன்ஸ் மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார் ஸோ ஆன்சர் பி வில்லியம் ஜோன்ஸ் 16வது க்வெஸ்சன் கவிஞர் வைரமுத்து 2003 ஆண்டு எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் ஆன்சர் பார்த்தினா ஆப்ஷன் ஏ கள்ளிக்காட்டு இதிகாசம் கவிஞர் வைரமுத்து 2003 ஆண்டு எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் ஸோ ஆன்சர் பார்த்தினா கள்ளிக்காட்டு இதிகாசம் 17வது க்வெஸ்சன் பாருங்கள் ஜப்பானியர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை யாருடைய தலைமையில் உருவாக்கினர் ஆன்சர் ஆப்ஷன் பி மோகன் சிங் ஜப்பானியர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை யாருடைய தலைமையில் உருவாக்கினர் ஆன்சர் பி மோகன் சிங் 18வது க்வெஸ்சன் தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் யார் ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான க்வெஸ்சன் ஆன்சர் ஆப்ஷன் சி முத்துராமலிங்க தேவர் தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வழி சேர்த்த பெருமைக்குரியவர் யார் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி முத்துராமலிங்க தேவர் 19வது க்வெஸ்சன் பாரதிதாசன் எழுதிய டேஸ் என்ற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிசிராந்தையார் பாரதிதாசன் எழுதிய டேஸ் என்ற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது ஆன்சர் ஆப்ஷன் டி பிசிராந்தையார் 20வது க்வெஸ்சன் நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார் ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆப்ரஹாம் லிங்கன் நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆப்ரஹாம் லிங்கன் 21வது க்வெஸ்சன் மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை ஸோ அதாவது சுதை சிற்பங்கள்னு சொல்லுவாங்க இருந்ததை எந்த நூலில் அறிய முடிகிறது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மணிமேகலை மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூலில் அறிய முடிகிறது ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மணிமேகலை 22வது க்வெஸ்சன்
முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜான் பென்குயிக். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜான் பென்குயிக். 23வது கொஸ்டின், தமிழில் 2-2 அடிகள் கொண்ட எதுகையால் தொகுக்கப்படும் செய்யுள் வகை டேஸ் எனப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கன்னி. தமிழில் 2-2 அடிகள் கொண்ட எதுகையால் தொகுக்கப்படும் செய்யுள் வகை டேஸ் எனப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கன்னி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ச அகத்தியலிங்கம். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ச அகத்தியலிங்கம். 25வது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்டுவெல். 26வது கொஸ்டின், ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவ என்னும் நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2004. ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவ என்னும் நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2004. 27வது கொஸ்டின், சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ புறநானூறு. 28வது கொஸ்டின், கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யார்? ஸோ ஆன்சர் சர் ஆர்தர் காட்டன். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன். 29வது கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் எந்த மொழி நடு திராவிட மொழி குடும்பத்தில் உள்ளது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தெலுங்கு. கீழ்கண்டவற்றில் எந்த மொழி நடு திராவிட மொழி குடும்பத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தெலுங்கு. 30வது கொஸ்டின் பாருங்கள், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி குமரகுருபரர். 31வது கொஸ்டின், ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவாக எத்தனை பருவங்கள் அமைந்துள்ளன? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 7. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவாக எத்தனை பருவங்கள் அமைந்துள்ளன? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 7. 32வது கொஸ்டின், தமிழ் விடு தூதுவில் உள்ள மொத்த கன்னிகள் எத்தனை? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 268. தமிழ் விடு தூதுவில் உள்ள மொத்த கன்னிகள் எத்தனை? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 268. 33வது கொஸ்டின், திருக்குறளை முதல் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜிஇ போப். திருக்குறளை முதல் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜிஇ போப். 34வது கொஸ்டின், 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு உள்ளது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கரிக்கையூர். 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு உள்ளது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கரிக்கையூர். 35வது கொஸ்டின், 1863 ராபர்ட் புரூஸ்ட் சென்னை அருகே எங்கு அகழ்வாழ்வு மேற்கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பல்லாவரம். 1863 ராபர்ட் புரூஸ்ட் சென்னை அருகே எங்கு அகழ்வாழ்வு மேற்கொண்டார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பல்லாவரம். 36வது கொஸ்டின்,
திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக இந்த நூலை இயற்றினார். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நரிவிருத்தம். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக இந்த நூலை இயற்றினார். ஸோ எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நரிவிருத்தம். 37வது க்வெஸ்சன் பொறுத்துக. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. வகுப்பறை சிரித்தது இடவாகு பெயர், கார் அறுத்தான் காலவாகு பெயர், ஒன்று பெற்றால் ஒளிமயம் எண்ணளவை ஆகுபெயர், அரை லிட்டர் வாங்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முகத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ அப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான க்வெஸ்சன், புத்துலக தொலைநோக்காளர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பெரியார். புத்துலக தொலைநோக்காளர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பெரியார். 39வது க்வெஸ்சன், சில இறகுகள் சில பறவைகள் என்பது யாருடைய கடிதங்களின் தொகுப்பு? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கல்யாண்ஜி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வண்ணதாசன், இவருடைய பெயர் வண்ணதாசன். ஸோ கல்யாண்ஜி என்ற பெயரில் தான் இவர் வந்து எழுதிட்டு வர்றாரு. சில இறகுகள் சில பறவைகள் என்பது யாருடைய கடிதங்களின் தொகுப்பு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கல்யாண்ஜி அல்லது வண்ணதாசன். ஸோ எது கொடுத்தாலும் ஆன்சர் வந்து டிக் பண்ணிங்க. ஸோ 40வது க்வெஸ்சன், லைன்ஸுக்கு பலி என்பது யாருடைய முதல் சிறுகதை? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, நா பிச்சமூர்த்தி. லைன்ஸுக்கு பலி என்பது யாருடைய முதல் சிறுகதை? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நா பிச்சமூர்த்தி. 41வது க்வெஸ்சன், காய்முன் நுரை வருவது? ஆன்சர் ஆப்ஷன் டி, கழித்தலை. காய்முன் நிறை வருவது ஆப்ஷன் டி, கழித்தலை. 42வது க்வெஸ்சன் பொறுத்துக. ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் எழுத்தாளர் யாருன்னு பாருங்கள். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, அன்பளிப்பு. ஸோ இதுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னா கு அழகிரிசாமி. முதல் இரவு வரும், ஸோ இதை யார் பெற்றார்னா ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்னு பார்த்தீங்கன்னா அசோகமித்ரன். மின்சாரப்பூ, ஸோ இது யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி. சூடியப்பூ சூடர்க்க, ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நடான். ஸோ அப்போ 42வது க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. 43வது க்வெஸ்சன் பாருங்கள், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, மு மேத்தா. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி, மு மேத்தா. 44வது க்வெஸ்சன், யார் திருக்குறளை பற்றி கூறும்போது இத்தகைய உயர்ந்த கொள்கை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று கூறினர்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஆல்பர்ட் ஸ்வைட்சர். 44வது க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆல்பர்ட் ஸ்வைட்சர். 45வது க்வெஸ்சன், திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஜி யு போப். திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜி யு போப். ஸோ 46வது க்வெஸ்சன், கல்யாண்ஜி அவர்களுக்கு எந்த ஆண்டு ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்புக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஸோ ஆன்சர் 2016. 46வது க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, 2016. ஸோ 47வது க்வெஸ்சன், சு சமித்திரம் அவர்களின் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைக்கப்பட்டது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, வேரில் பழுத்த பலா. சு சமுத்திரம் அவர்களின் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைக்கப்பட்டது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, வேரில் பழுத்த பலா. ஸோ 48வது க்வெஸ்சன், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு, யாருடைய பொன்மொழிகள்?
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணாதுரை. 48வது க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணாதுரை. 49வதுக்கான க்வெஸ்சனுக்கான ஆன்சர் பாருங்கள், தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்றே உலகம். தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர் கொண்ட கொள்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்றே உலகம். ஸோ இந்த வீடியோடைய லாஸ்ட்டு க்வெஸ்சன், ஸோ அதாவது பார்ட் ஒன்னோட 50வது க்வெஸ்சன் பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50 க்வெஸ்சனுக்கான ஆன்சர்க்கு பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் 50 க்வெஸ்சனுக்கான ஆன்சர்க்கு பார்க்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9, 10, 11 வகுப்புலேருந்து முழு தேர்வு வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணோம். ஸோ அதுக்கான ஆன்சர்க்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணதும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC ஆன்லைன் அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன்லையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டு இருக்கும். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.